சப்போட்டா பழத்தில் புரதம் கொழுப்பு நார்ப்பொருள் மாவு பொருள் கால்சியம் பாஸ்பரஸ் இரும்புச்சத்து தரோட்டின் ரிபோஃப்ளேவின் நியாசின் வைட்டமின் சி போன்ற சத்துக்கள் நிறைந்துள்ளன சப்போட்டா பழம் இரத்த நாளங்களை சீராக வைக்கும் குணம் கொண்டது சப்போட்டா பழத்தை சாப்பிட்டு வர இரத்த நாளங்களில் கொழுப்பு படிவது தடுக்கப்படும் சப்போட்டா பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் சருமம் பளபளப்பாக இருக்கும் கொலஸ்ட்ரால் பிரச்சினை தினமும் இரண்டு சப்போட்டா பழங்கள் சாப்பிடுவது நல்லது சப்போட்டாவில் கால்சியம் பாஸ்பரஸ் சத்துக்கள் கணிசமாக இருப்பதால் எலும்புகளை வலுப்படுத்தும் சப்போட்டா பழச்சாருடன் தேயிலை சாறும் சேர்த்து பருகினால் இரத்த பேதி குணமாகும் தூக்கமின்மையால் அவதிப்படுபவர்கள் இரவில் படுக்கைக்கு போகும் முன் ஒரு டம்ளர் சப்போட்டா பழக்கூழ் குடித்தால் நிம்மதியான தூக்கம் வரும் சப்போட்டா பழத்தை தின்று பின்னர் ஒரு தேக்கரண்டி சீரகத்தை நன்கு மென்று விழுங்கினால் பித்தம் விலகும் பித்த மயக்கத்திற்கும் இது நல்ல மருந்து சப்போட்டா பழக்கூளுடன் சிறிது சுக்கு சித்திரத்தை கருப்பட்டி பொடித்து கலந்து நன்கு காய்ச்சி குடித்தால் சாதாரண காய்ச்சல் குணமாகும் சப்போட்டா பழத்தை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு குடல் புற்றுநோய் ஏற்படாது சப்போட்டா பழக்கூளுடன் எலுமிச்சம் பழச்சாறு சேர்த்து பருகினால் சளி குணமாகும் ஆரம்ப நிலை காசநோய் உள்ளவர்கள் சப்போட்டா பழக்கூழ் குடித்து ஒரு நேந்திரன் பழமும் தின்று வர காசநோய் குணமாகும் மூல நோய் உள்ளவர்களுக்கு குறிப்பாக இரத்த மூலம் உள்ளவர்களுக்கு சப்போட்டா பழம் நல்ல எளிய இயற்கை மருந்து மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி